ഓം ശ്രീം തത്പുരുഷാജ വിദ്മകേ ഭഗരതുണ്ടായ ധീമകി തന്നു തന്തി പ്രശോദയാത്. ഓം ആദിത്യയഷ ഷോമായ മംഗളായ ബുധായഷ ഗുരു ചുക്കർ സനിയം യക്ഷ രാഘവ ഖേദവ നമക. ഉലക മക്കൾ അനവർക്കും രാജയോഗ അൻപു വണക്കം. പതിനൈന്ന് ഒൻപത് ഇരണ്ടായിരത്തി പതിനെട്ട് വിളമ്പി വരുടം ആവണി മാതം മുപ്പതാം തീയതി സനിക്കിഴമയാകിയ ഇന്നയ തീയതി ഷഷ്ടി മാലൈ ആറ് മണി അമ്പത്തി ഐന്ന് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് സപ്തമി നക്ഷത്രം വിശാഖം. കാളൈ ആറ് മണി ഒരു നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് അനുഷം. നല്ല നേരം കാളൈ ഏഴ് മണി നാൽപ്പത്തൈന്ന് നിമിടത്തിലിരുന്ന് എട്ട് മണി നാൽപ്പത്തൈന്ന് നിമിടം വരെ. മാളൈ നാല് മണി നാൽപ്പത്തൈന്ന് നിമിടത്തിലിരുന്ന് ഐന്ന് മണി നാൽപ്പത്തൈന്ന് നിമിടം വരെ. രാഹുകാലം കാളൈ ഒൻപത് മണിയിലിരുന്ന് പത്ത് മണി മുപ്പത് നിമിടം വരെ. യമകണ്ഠം മദ്യം ഒരു മണി മുപ്പത് നിമിടത്തിലിരുന്ന് മൂന്ന് മണി വരെ. കുളികൈ കാലം കാളൈ ആറ് മണിയിലിരുന്ന് ഏഴ് മണി മുപ്പത് നിമിടം വരെ. ഇന്നയ ചന്ദ്രാഷ്ടമ നക്ഷത്രം ഭരണി. വാണവിയൽ ശാസ്ത്രത്തെ ഉള്ളടക്കിയ എൻ ഗണിത ശാസ്ത്രപ്പടി പിറപ്പ് എൻ ആറ്, വിധി എൻ എട്ട്. പഞ്ചഭൂത ശാസ്ത്രപ്പടി സമനോക്ക് നാളാകിയ ഇന്നയ നാളിൽ ഇരുപത്തിയേഴ് നക്ഷത്രങ്ങളെ ഉള്ളടക്കിയ പന്ത്രണ്ട് രാശികൾക്കാണ് ദിനപ്പലൻകളെ പാകലാം. അഞ്ചാ നെഞ്ചമും ആദരിക്കും ഗുണമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മേഷരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് മറുപ്പേ ഇല്ലാത മാറ്റങ്ങൾ കിടക്കക്കൂടിയ മഹത്താണ നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ നാൾ ചന്ദ്രാഷ്ടമം അപ്പിങ്ങ സൂനില ഇരുന്നാൽ കൂട രാശി അധിപതി സെവ്വായ് ഭഗവാൻ മകര രാശിയിലെ ജീവനസ്ഥാനത്തിലെ ഉച്ചം പെട്ടിരിക്കുന്നത് സിറപ്പ്. പഞ്ചമസ്ഥാനത്തിലെ പഞ്ചമാധിപതി സൂര്യ ഭഗവാൻ ആക്ഷി പെട്ട് ധൈര്യ വീര്യസ്ഥാനാധിപതി ബുധൻ ഭഗവാനോട് ചേർന്ന് ബുധ ആദിത്യ യോഗത്തോട് ഇരിക്കുന്നത് മറ്റൊരു സിറപ്പ്. സപ്തമസ്ഥാനത്തിലെ സപ്തമസ്ഥാനാധിപതി ശുക്ര ഭഗവാൻ ആക്ഷി പെട്ട് ബാക്യസ്ഥാനാധിപതി ഗുരു ഭഗവാനോട് ചേർന്ന് ഗുരു ചുക്ര യോഗത്തോട് ഇരിക്കുന്നത് മറ്റൊരു സിറപ്പ്. ഇന്ന മാതിരിയാണ് സിറപ്പുകൾ ഇരിക്കുമ്പോഴത് പൊറുപ്പുകൾ അധികമാകും. നിങ്ങൾ വെറുപ്പാകെ ഭയപ്പെട വേണ്ട. അസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി ആറാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാൽ ത്യാഗ ഉണർവോട് ചെയ്യൽപ്പെടുവത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം അളമേളു മങ്കൈ. അധിഷ്ഠ എൻ എട്ട്, അനുകൂലമാണ് വർണ്ണം തങ്ക നിറം. അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ ഐ ആർ. വകയാണ എണ്ണമും വാൽക്കയിൽ തിന്നമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട ഋഷഭരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് നിനത്തതെല്ലാം നടക്കക്കൂടിയ നേർത്തിയാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് സപ്തമസ്ഥാനത്തിലെ ചന്ദ്രഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് കുടുംബ ഒറ്റുമൈ അധികരിക്കും. തിരുമണ വയതിൽ ഉള്ളവർക്ക് മറുമണമില്ലാതെ തിരുമണ വായ്പ് അമയും. പെൺകളുടെ ആലോചനയാൽ പിരിന്ത കുടുംബങ്ങൾ ഒന്று சேரும். അസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அமைதியை மிகுதியாக கடைபிடிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தன தேவதை. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி யு. மிடுக்கான தோற்றமும் துடுக்கான பேச்சும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு புதிய வாய்ப்புகளால் பெரிய சிறப்புகள் சேரக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். நீண்ட நாள் எதிர்பார்த்த இடம் வீடு பூமி மனை வாங்கக்கூடிய ஆசைகள் இன்றைய நாளில் பலிதமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி நான்காம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஏடாகூடமான எண்ணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெளிர்பச்சை. அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் டி. முற்போக்கு சிந்தனையும் முதன்மை தகுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஊக்கத்தோடு செயல்பட்டு உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருந்தால் கூட சுகஸ்தானத்தில் சுகஸ்தானாதிபதி சுக்கர பகவான் ஆட்சி பெற்று குரு பகவானோடு சேர்ந்து, அதாவது பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களோடு வெகுமானமும் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக வெகுமதி மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அக்கம் பக்கம் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் விருட்ச தேவதை. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை. அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் யு.
அரசியல் ஆசையும் ஆன்மீக பற்றுதலும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றியை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே புதாத்திய யோகமும் உப ஜெய லாபஸ்தானாதிபதி புதன் பகவானோடு இணைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி உங்களுடைய உழைப்பை பயன்படுத்தி மிகப்பெரிய சிறப்பையும் மதிப்பையும் இன்றைய நாளில் சேர்த்துக்க முடியும். நீண்ட நாள் கடன் தொலையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி வெகுமானங்களை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ வயோரீத சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால உழைப்பு விஷயத்தில் உத்வேகம் காட்டுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் துர்கா தேவி. அதிர்ஷ்டையன் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஓ சி. புத்தி சாதுரியமும் புகழ்மிக்க வாழ்வும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவானும் சுக்கர பகவானும் இணைவு பெற்று இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு மறுமணமில்லா திருமண வாய்ப்பு அமையும். கதை கட்டுரை எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு விலை மதிக்க முடியாத நிலை அமையும். அஸ்ட்ரோ வயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால செய்யும் செயல்களில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் திதி தேவதை. அதிர்ஷ்டையன் 2, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி வி. தர்ம சிந்தனையும் தார்மீக எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பண வரவில் லாபமும் உடல் நலத்தில் க்ஷேமமும் கிடைக்கக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே குரு சுக்கர யோகம் இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆடம்பர தேவைகளும் அடிப்படை தேவைகளும் பூர்த்தியாகுது அப்படிங்கிறத விட அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஆடம்பரங்களை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ வயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 12 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அதிகபட்ச ஆடம்பரத்தை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வம்சகுல தேவதை. அதிர்ஷ்டையன் 4, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எம். சஞ்சலமான நேரங்களில் கூட சந்தோஷமாக வளம் வரக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய கலகலப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜீவனஸ்தானத்தில் புதாத்திய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு உள்ளம் விரும்பிய உத்தியோகம் இன்றைய நாளில் அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த இடம் மாற்றம் இன்றைய நாளில் கிடைக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பெத்தவங்க ஆலோசனையை மதிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அதிர்ஷ்ட தேவதை. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஓ எப். தனித்துவ தன்மைகள் நிறைந்த தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வம்பு தும்புகள் ஒளிந்து வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான மேன்மைகளை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். மாணவர்களுக்கு மன உற்சாகம் அதிகரிக்கும். மீனவர்களுக்கு கடலில் வருமானம் மிகுதியாகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானம் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 10 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால நகம் வெட்டுவதை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அழகனாட்சி அம்மன். அதிர்ஷ்டையன் 1, அனுகூலமான வர்ணம் ஆழ்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் என். மகத்தான காரியங்களை பகட்டாக செய்து காட்டக்கூடிய மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற ஆதித்ய பகவானோடு புதன் பகவான் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். நிலக்கரி, பெட்ரோல், அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட தானிய பொருட்கள், பேக்கரி அதாவது ஸ்வீட் சம்பந்தப்பட்ட
பேக்கரி சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க, அதே மாதிரி அரிசி விற்பனை செய்கிறவங்க, ரைஸ் மில் அரிசி மண்டி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் மறக்க முடியாத, மற்றவர்களால் மறுக்க முடியாத வருமானமும் வெகுமானமும் உருவாகும். அஷ்டோபயோரித சாஸ்திரப்படி 9 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தானங்களில் சிறந்த சமாதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பார்த்தசாரதி பெருமாள். அதிர்ஷ்டையன் 3, அனுகூலமான வர்ணம் முச்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ கே. அலட்டிக் கொள்ளாமலும் அடுத்தவங்களை பகைத்து கொள்ளாமலும் வாழ தெரிந்த கும்பராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பயணங்களால் பணவரவு கிடைக்கக்கூடிய பகட்டான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி சப்தமஸ்தானத்தில் சப்தமஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். அதே சூரிய பகவான் பஞ்சமஸ்தானாதிபதியோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால புத்தி கூர்மையோடு செயல்பட்டு பொறுப்புகளையும் சிறப்புகளையும் ஈர்த்துக்க முடியும். அஷ்டோபயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால உணவு மற்றும் உடல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கைலாசநாத பெருமாள். அதிர்ஷ்டையன் 5, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஒய். மகிழ்வான நிகழ்வுகளை மனதார நேசிக்கும் மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு போட்டி பொறாமைகள் மறையக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சத்துருஸ்தானத்தில் சத்துருஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தூரமாக நின்று துரத்தி பார்த்தவங்க, ஓரமாக நின்று உரசி பார்த்தவங்கள்லாம் இன்றைய நாளில் வேகமாக வந்து இணையக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் பிடிப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு தன்னுடைய வியாபாரத்தில் வசிய சக்தியும் வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் வருமான ஒரு அமைப்பும் சிறப்பாகவே அமையும். அஷ்டோபயோரித சாஸ்திரப்படி 7 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வெறுப்புங்கிற விஷயத்தை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அர்த்தநாரியம்மன். அதிர்ஷ்டையன் 2, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எஸ். ஆன்மீக தகவல் இன்றைய பகுதியில் குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு என்ன வழி, என்ன பரிகாரம்? பொதுவாகவே நிறைய வீடுகளில் வந்து குழந்தைகள் வந்து படிக்கணுங்கிற ஆர்வம் பெற்றவங்களுக்கு இருந்தால் கூட பிள்ளைகள் என்னமோ வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுத்தனமாக கல்வி அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்து வேறு வகையில் ஈடுபாடு அதிகரிக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படிங்கிறத விட பெற்றவங்க தான் படிக்கக்கூடிய, படிக்கிற பிள்ளைகள் பயந்துக்கிறாங்களோ இல்லையோ படிக்க வைக்கிற பெற்றவங்க தான் இந்த படிப்பை பற்றி தேர்வு கண்டு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்குதுங்க. இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஏறுக்கு மாறான சூழ்நிலையில் வந்து உங்களுடைய குழந்தை நல்ல முறையில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ பிரார்த்தனை பண்ணியிருக்கலாம், எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருக்கலாம், எத்தனையோ வேண்டுதல் வச்சிட்ருக்கலாம், எத்தனையோ அறிவுரைகளையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். எந்த குழந்தைய படின்னு சொல்கிறோமோ அந்த குழந்தை தான் படிக்க மாட்டேங்குது. எதை செய்ய சொல்கிறோமோ, எது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ, செய்ய சொன்ன விஷயங்களை செய்யக்கூடாத விஷயங்களை தேவையில்லாமல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் குழந்தைகளுக்கு அவ்வப்பொழுது ஏற்படுது. இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து குழந்தைகளை தற்காத்து கொள்ள முக்கியமாக கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய, படிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் பிடிப்பு ஏற்படணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு அவங்க எந்த மாதிரியான கல்வியை பயிலக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட, எந்த மாதிரியான பள்ளியில் படித்தால் கூட, அவங்களுடைய பாட புத்தகத்தில் வந்து தமிழ் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், ஏதாவது ஒரு வகையில் தமிழ் சம்மந்தப்பட்ட புத்தகம் இருந்தது அப்படின்னா அந்த தமிழ் புத்தகத்தில் வந்து புத்தகத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சு அந்த புத்தகத்துக்கு மேலே மயில் சம்மந்தப்பட்ட எல்லாம் வல்ல எம் பெருமான் முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஏறுமுகம் காணணும் அப்படின்னா ஆறுமுக கடவுள் வழிபாடு வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ப அந்த ஆறுமுக பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய அந்த மயில் சம்பந்தப்பட்ட ஒரு பொம்மையோ ஒரு உருவத்தையோ அந்த புத்தகத்துக்கு பக்கத்தில் வச்சு ஒரு ஊதுபத்தி ஏற்றி பிரார்த்தனை வச்சுக்கலாம். அப்படி ஊதுபத்தி ஏற்றி பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது சனிக்கிழமை நாட்களில் மதிய நேரத்தில், அதாவது யமகண்ட நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை அந்த புத்தகத்துக்கும் அந்த மயில் பொம்மை மைக்கும் இடையில் ஒரு அகல் விளக்கில் அகல் அதாவது நெய் அல்லது 5 எண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையுடைய அடி மனசிலேயே
படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிடிப்பு ஏற்படக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் உணர முடியும். அந்த மாதிரியான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆறுமுக பெருமான நானும் பிரார்த்தனை பண்ணுறேங்க, பயப்பட வேண்டாம். நெஞ்சுக்கிணிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தின பல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்.